Y31 பேக் டோர் பேஸ்டிங் டைப்பு பிளாஸ்டிக் தான். B08. ஸோ இது எத்தனை மாடலுக்கு? இந்த மாடல் எல்லாத்துக்கும் ஒரே டிஸ்பிளே தான். Y33s, Y76, Y74s, Y76s, 52s, Y53s, Y51, Y31 2020, Y51A, Y72, Y55, Y55s, T15G, Y77, Y56, T2X5G. அப்பா 10 மாடலுக்கு மேலே சேம் டிஸ்பிளே தான். இதில் ஆனால் அவன் எழுதியிருக்கிறது Y33sக்குன்னு எழுதிக்கலாம். நம்ம வாங்கியிருக்கிறது Y31. தேங்க்யூ. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.